உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய மைக்ரோவேவ்ல யூஸ் பண்ணக்கூடிய யூடென்சில்ஸ் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். நிறைய பேர் வந்து மைக்ரோவேவ் ஓவன்ஸ் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க. பட் அதுல இருக்கக்கூடிய சேஃப்டியான ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான பர்டிகுலர் பாத்திரத்தை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக்சுவலா இந்த மாதிரியான மைக்ரோவேவ் ஓவன்ஸ்லாம் வந்து கிளாஸ் அது மாதிரி ரொம்ப திக்னஸ் அதிகமா இருக்கக்கூடிய பவுல்ஸ் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீங்கான் மாதிரியான பாத்திரங்களை கூட நம்ம பயன்படுத்த முடியும். மைக்ரோவேவ் சேஃப், ஓவன் சேஃப், அது மட்டும் இல்லாம ஃப்ரீசர் சேஃபா வருது. ரீஹீட்கான விஷயங்களும் இந்த மாதிரியான யூடென்சில்ஸ்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். சோ இது மாதிரி வரக்கூடிய பர்టిక్యులர் யூடென்சில் மாடல், அதாவது பாத்திரத்தை தான் வந்து நீங்க வாங்கி இந்த மாதிரியான மைக்ரோவேவ் ஓவன், டோஸ்டர் இந்த மாதிரியான இடங்கள்ல அதிகமா பயன்படுத்திக்க முடியும். ஏர் வென்ட் லிட் வித் சிலிகான் இன்னர் கோட்டிங் வந்து உங்களுக்கு பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டோரிங், ஃப்ரீசிங், ரீஹீட்டிங், ரீவொர்க்கிங், பேக்கிங் அண்ட் சர்வீசிங் பர்பஸ்க்கு தாராளமா இந்த மாதிரியான யூடென்சில்ஸ் வந்து நம்மளால பயன்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி பர்టిక్యులரா இருக்கக்கூடிய ப்ராடக்ட், அதாவது மைக்ரோவேவ் ஓவன்ல யூஸ் பண்ணக்கூடிய பவுலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1000 ml கிடைக்குது, 500 ml கிடைக்குது, 1500 ml வந்து கிடைக்குது. சோ உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு பர்టిక్యులர் மைக்ரோவேவ் ஓவன்ல வச்சு யூஸ் பண்ற மாதிரியான ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் மைக்ரோவேவ் ஓவன்ல சேஃபா இருக்கக்கூடிய சில ப்ராடக்ட்டை பத்தி பார்க்க போறோம். 8th பிளேஸ்ல போரோசில் மைக்ரோவேவ் ஓவன் டென்சில் பத்தி பார்க்க போறோம். செட் ஆஃப் 400 ml ஓவன் அண்ட் மைக்ரோ ஓவன் சேஃபா வருது. நான் porous glass will not absorb strain சொல்லிருக்காங்க. மைக்ரோவேவ் ஓவன் ஃப்ரீசர் சேஃப் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. டெம்பரேச்சர் ஆஃப் அப் டு 300 டிகிரி சென்டிகிரேடோட வருது. Amazon இந்த ப்ராடக்ட் ரூபாய் 645 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 27 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல ஹியர் மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன் சேஃப் சர்விங் கிளாஸ் பவுல் செட் மாடலா வருது. பவுல் ஃபார் சர்விங் டின்னர் 1000 ml வரைக்கும் தராங்க. ஸ்டாக்கபிள் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபா வருது. சேஃப் ஃபார் ஓவன், ரெஃப்ரிஜரேட்டர் அண்ட் ஃப்ரீசர் யூஸ் பண்ணிக்கலாம். Amazon இந்த ப்ராடக்ட் ரூபாய் 399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் அப்படினா ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 6th பிளேஸ்ல ATC மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். மைக்ரோவேவ் ஓவன் சேஃப் சர்விங் பவுல் மாடலா வருது. டெம்பர்ட் கிளாஸ் ஃபார் ரைஸ் அண்ட் பாயிலிங் ஃபுட்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக்கபிள், எக்ஸ்ட்ரீம் டியூரபிள் அண்ட் டிஷ்வாஷர் சேஃபா வருது. ரெசிஸ்ட் டெம்பரேச்சர் 300 டிகிரி செல்சியஸ் டு -5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இதை பயன்படுத்த முடியும். Amazon இந்த ப்ராடக்ட் ரூபாய் 549 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் அப்படினா ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது. 5th பிளேஸ்ல Amazon மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். மிக்சிங், சர்விங், போரோசிலைட் கிளாஸ் பவுலா வருது. பவுல் செட் 3 பீஸ் தராங்க. 1600 ml, 1100 ml, 550 ml வரைக்கும் வருது. 100% ஃபுட் கிரேட் போரோசிலைட் கிளாஸ் பவுல்ஸால பண்ணிருக்காங்க. விஸ்டாண்ட் டெம்பரேச்சர் அப் டு 240 வரைக்கும் வருது. Amazon இந்த ப்ராடக்ட் ரூபாய் 699 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 7.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 77 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல கல்ரூஃப் மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். மைக்ரோவேவ் அண்ட் ஃப்ரிட்ஜ் சேஃப் கேசரோல் செட்டோட வருது. ரீஹீட்டிங் அண்ட் ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ்காக பயன்படுத்திக்கலாம். சர்விங் வித் ஏர் டைட் சொல்றாங்க. 4 மைக்ரோவேவ் பவுல் அண்ட் 2 சர்விங் ஸ்பூனோட தராங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 899 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 18 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல வண்டர் மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். ஹெல்தி இட்லி தோக்லா மேக்கர் காம்போவா வருது. மைக்ரோவேவ் பிக் இட்லி ஸ்டீமரா தராங்க. 100% ஃபுட் கிரேட் அண்ட் BPA ஃப்ரீயா வருது. டயட் கான்ஷியஸ் அண்ட் ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 435 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 193 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல ஃபெமோரா மைக்ரோவேவ் டென்சில் பத்தி பார்க்க போறோம். ஓவன் சேஃப் போரோசிலைட் கிளாஸ் கிச்சன் செட்டா வருது. மிக்சிங் பவுல் 2100 ml அண்ட் கேசரோல் 1550 ml வருது. ஸ்கொயர் கண்டினியூ 800 ml அண்ட் ரியாக்டர் கவுண்ட் பாத்தீங்கன்னா 1000 ml வரைக்கும் தராங்க. மைக்ரோவேவ் சேஃப் ஓவன் சேஃப் ஃப்ரீசர் ப்ரூஃப் மாடலா வருது. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3240 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 187 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஷேயோக் மைக்ரோவேவ் சேஃப் டென்சில் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரவுண்ட் லிட் பவுலா வருது. கிச்சன் ஃபுட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸா யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன், லஞ்ச் பாக்ஸ், யூரோ லிட் பவுல் செட் ஆஃப் 3 வரைக்கும் தராங்க. கேன் பி யூஸ்டு டு குக் அப் டு 80 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். Amazon இந்த ப்ராடக்ட் ரூபாய் 629 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 81 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்க இந்த மைக்ரோவேவ் ஓவன் சேஃப் டென்சில் மாடல் பத்தி Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazon இருக்க சேம் பிராண்ட் சேம் ப்ராடக்ட் Flipkart சேல்க்கா, சோ அதுக்கு ஆல்ரெடிவா பெஸ்டா செல்லக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும் அப்படி ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் விஜய். Bye bye, see you, have a nice day.